ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அப்சரா கிரியேஷன். இன்றைக்கி இந்த வீடியோவில் எங்கள் வீட்டில் வந்த நியூ குட்டி மெம்பரை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். அப்புறம் அவங்க என்ன ஃபுட் சாப்பிட்றாங்கன்னு உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இவங்க தான் எங்கள் வீட்டுக்கு வந்த குட்டி நியூ மெம்பர் சங்கனூர். இது 3 months ஓல்ட் பேர்ட். இதுக்கு நாங்கள் என்ன ஃபுட் தரோன்னு உங்களோட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நாங்கள் எங்கள் டெரஸ் ஏவியரியில் என்னென்ன பேர்ட்ஸ் வளர்க்குறோன்னு உங்களுக்கு தெரியணுன்னா நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு லிங்க் தரேன், அதை செக் பண்ணி பாருங்கள். எங்கள் டெரஸ் ஏவியரியில் நிறைய பேர்ட்ஸ் இருக்குது. இவங்க 2 பேரும் நியூ அடிஷன். இவங்க 3 months ஓல்ட். அவங்களோட ஃபுட் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். A90ன்ற ஃபுட் நாங்கள் கொடுக்குறோம். இது ரெடி டு மிக்ஸ் ஃபுட். பேபி ஃபுட் பவுடரை நம்ம ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி நம்ம சிரிஞ்சில் நம்ம 15 ml வரையும் கொடுக்கலாம். உங்கள் பேபி பேர்டுக்கு டாக்டர் எவ்வளோ சஜஸ்ட் பண்ணுறாங்களோ அந்த அளவு கொடுங்க. நாங்கள் எங்கள் பேபி பேர்ட்ஸ்க்கு 15 ml தரோம். இந்த பேர்ட் ஃபுட்டோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். 2 பேருக்கும் நாங்கள் 1 டைம் இந்த பேபி பேர்ட் ஃபுட் கொடுப்போம். அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் தருவோம். அதுவும் நான் அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணியிருக்கேன், பாருங்கள். நாங்கள் யூஸ் பண்ணுற சிரிஞ்ச் கிட்டோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான பேர்ட் வீடியோஸ் வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அப்சரா க்ரியேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.